අතිකරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මේ வீடியோ ஷேர் කරන්න. மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுர குமார் திசாநாயக்க அவர்களுக்கு இந்த வீடியோ முடிஞ்சால் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா ආගන්න අනුර කුමාර දිසානායක එතුමනි හිතාම සුන්දර ගමනක් යන ගමන් ජනතුන්ට පොඩ්ඩක් හම්බෙන්න ඕනේ, කතා බහ කරන්න ඕනේ කියලා මගේ අදහස් තියෙනවා. ඒ අදහස් එකක් අහන්න. මේ ලෝකේ කාටත් කවුරුණුත් අම්මාරි කමන්නේ කවුරුනි ජනාධිපති ඇමරිකා ජනාධිපතිනුත් කමන්නේ කවුරුණුත් කමන්නේ පව් කියලා බදා ගන්න එපා. පව් කියලා කවදාත් බදා ගන්න එපා. ඒ පව් කියලා හිතනවා නම් මොනවාරි තෑගි දීලා එතනම ඉවර කරන්න. මොනවාරි සල්ලි හරි අපි පුළුවන් මේව කරලා එතනම ඉවර කරන්න. ජනාධිපතිතුමනි එහෙනම් අපි ගමන ගොඩක් තියෙනවා. කෝටි ගාන මගේ අයිඩියාස් තියෙනවා. ඒ කෝටි ගාන අයිඩියාස් වලින් එකක් කියලා තියෙනවා. එකක් තමයි කාටත් පව් කියලා බදා ගන්න එපා. ඒකට ප්‍රධාන කතාවක් තියෙනවා. අර වතු වල තියෙනවානේ අර මේ යන්නේ මොනවද කූඳුල්ලා. ඒක ගෙනල්ලා මෙත්ත උඩ තිබ්බනම් ලේ උරා ගන්නවනේ. අන්න ඒ වාගේ තමයි පව් කියලා කවුරුණුත් ජනාධිපතිතුමා විතර නෙමෙයි ලෝකේ ඉන්න හැමෝම ලංකාවේ ඉන්න හැමෝම පව් කියලා කවුරුත් බදා ගන්න එපා. ඒක තමයි කියන්න ආවේ. එහෙනම් අපේ සහෝදර භාෂා කතා කරන්නත් ඕනේ. යාළුවත් කතා කරලා සිංහල භාෂාව දන්න කට්ටිය ඉන්නවා, දන්නේ නැති කට්ටිය ඉන්නවානේ. අපි කියලා දෙන එක අපි යුතුයගමනේ. එහෙනම් කතා කරමු දෙමළ භාෂාවෙන්. உறவுகளே சொந்தங்களே அன்புள்ள ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு இந்த வீடியோ பதிவிடுங்க. என்னன்னு கேட்டால் உறவுகளே சொந்தங்களே, பாவன்னு சொல்லி யாரையுமே அரவணைச்சு கொள்ளாதீங்க. அப்படி நீங்கள் பாவன்னு பார்க்குறீங்கன்னா ஒன்றும் ஒரு தேகியை கொடுங்க, இல்லாட்டி இதை பண உதவிகள் கொடுங்க, அதோடு அது நிறுத்தி விடுங்க. பாவன்னு ஒரு காலமும் யாரையும் பார்க்காங்க. அது அம்மா இருக்கலாம், ஜனாதிபதி இருக்கலாம், அமெரிக்கா ஜனாதிபதியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பாவன்றது யாருமே பார்க்காதீங்க. ஏன்னா அதை உறுதியாகவும் மனசார உறுதியாகவும் சொல்கிறேன். பாவன்னு யாரையும் பார்க்காங்க. அம்மா இருந்தாலும் சரி, அப்பா இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும், சொந்தங்களும் பந்தங்களாம் யாராக இருந்தாலும் பாவன்றதை ஒரு நாளும் பார்த்துடாதீங்க. ஏன்னா அதுக்கு உதாரணம் ஒரு கதையை சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், தோட்டப்புறங்கள் இருக்கிற அந்த அட்டையை கொண்டு மெத்தில் வச்சா என்ன செய்யும்? ரத்தம் உரியத்தனை செய்யும். அது போலத்தான் அன்புள்ள சொந்தங்களை, உறவுகளே, பாவன்றது யாரையுமே பார்த்துடாதீங்க. நீங்கள் இப்படி பாவம் பார்க்குறனா அத்தோடு அந்த இடத்துல நிறுத்திவிடுங்க. ஓகே அவர்களே, தொடர்ந்து பல வீடியோகள் உங்களுக்காக பல கோடி ஐடியாஸ் சிந்தனைகள் உள்ள நான் காத்திருக்கிறேன். உங்களோடு தொடர்பு கொள்ளுன். ஏனாங் ஜனதாவனே, ஏனாங் அம்பமும் கல்பனா கரமும் வெடக்கரமும். உறவுகளை சொந்தங்களே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படும். ஓகே, அரிமனை இனிமை கால வணக்கம்.